Hi friends, welcome to Clint Arena. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா ஒரு RGBIC ஸ்ட்ரிப் லைட் வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். யூஸ்வலாக வந்து RGB ஸ்ட்ரிப் லைட்ஸ் நம்ம வாங்குவோம். பட் இந்த வாட்டி நான் என்ன பண்ணேன்னா இன்ஸ்டெட் ஆஃப் RGB ஸ்ட்ரிப் லைட் RGBIC ஸ்ட்ரிப் லைட். ஸோ அது என்னென்னு நம்ம அதையும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். எனக்கு யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அமேசான்லலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிராண்ட் இருந்துச்சு. பட் நான் இன்றைக்கி ஒரு புது பிராண்ட் செலக்ட் பண்ணியிருக்கேன். அது உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். லெட்ஸ் டைவ் இன். போகலாமா? ஸோ நான் ஆக்சுவலி ஒரு ஃபைவ் மீட்டர் வாங்கலான்னு இருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி டேபிளில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன்லாம் பண்ண பிறகு ஐ திங்க் 10 மீட்டர் தேவைன்னு சொல்லிட்டு நான் வந்து 2 பாக்ஸ் வாங்கினேன். ஸோ இங்கே பாருங்களே, ஐ திங்க் கவரில் அவ்வளோதான் நினைக்கிறேன். லெட்மி கவரை தூக்கி போட்டலாம். ஸோ RGBIC. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா கோ ஹை. ஸோ ஒன் ஆஃப் த லீடிங் ரைட் நவ் இஸ் கோ ஹை. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து யூஸ்வலாக வந்து நம்ம பார்த்தோன்னா ஒரு பிராண்டட் டாப் பிராண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவி. ஏன்னா நம்ம கோவி எது செலக்ட் பண்ணுறோன்னா அதில் வந்து ஏகப்பட்ட உங்களுக்கு சீன்ஸ் வருது. அதே ஃபீச்சர்ஸ் அதே சிமிலாரிட்டி இவங்களும் கொடுக்குறாங்க. ஒன்றும் டிஃப்ரென்ஸில் அது கோவி, இது கோ ஹை. பார்த்தீங்களா RGBIC நான் போய் சொன்ன மாதிரி இது வந்து ஸ்மார்ட் எல்இடி ஸ்ட்ரிப் ஆப். அதுக்கப்புறம் உங்களுக்கு அலெக்ஸா இருக்குது, கூகுள் ப்ளே இருக்குது, கூகுள் அசிஸ்டன்ஸில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஃபோனில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ திஸ் இஸ் ஒண்டர் RGBIC வைஃபை அண்ட் ப்ளூடூத். ஸோ நீங்கள் வைஃபைலாம் கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் வைஃபைலேருந்தே வீட்டிலேருந்தே கண்ட்ரோல் பண்ணலாம். எங்கேயாச்சும் இருக்கலாம், வீட்டிலேன்ட்டு இல்லை, வெளியே ஆஃபீஸில் இருந்தாலும் வெளியே எங்கேயோ நீங்கள் ட்ரிப்பில் இருப்பீங்க, எங்கே இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணலாம். மியூசிக், ட்ரீம் கலர். ஸோ நீங்கள் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பண்ண ஒண்டர் RGBIC வைஃபை அண்ட் ப்ளூடூத். நீங்கள் பேக்கில் பார்த்தீங்கன்னா அவங்களோட கம்ப்ளீட் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். கோ ஹை ஒண்டர். ஸோ இது எந்த மாடல், 16 ஃபீட்னா ஒரு 5 மீட்டர், வோல்டேஜ் 12 வோல்ட் DC, கரண்ட் 1.5 ஆம்பு. அதுக்கப்புறமா நீங்கள் பவர் 18 வாட்ஸு, SQ இதுன்ட்டு மார்க்கெட் பை மேஜிக் ப்ளஸ். ஸோ இவங்க தான் அந்த மேஜிக் ப்ளஸ் பிவிடி வந்து தான் இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அட்ரஸ் கூட இங்கே பாருங்களேன், இதே சேம் பெங்களூர். அண்ட் இன்கேஸ் நீங்கள் வந்து பெங்களூரில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அட்வான்டேஜ். ஏன்னா பெங்களூரில் தான் வேர் ஹவுஸே இருக்குது. உங்களுக்கு நான் அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற அட்ரஸ் நீங்கள் அங்கேயே போய் வாங்கிக்கலாம். அண்ட் ஈவன் மோர் டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து கிளின்ட் அரினாலேருந்து வந்துட்டுருக்கீங்க. ப்ளஸ் என்னோட ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து அவங்க வேர் ஹவுஸில் தான் போய் வாங்கியிருப்பேன். இதை அதை நீங்கள் காமிச்சாலே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும். போங்க கண்டிப்பாக. அதுக்கப்புறமா இந்த சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ட்ரூ கலர் சேஞ்சிங், மியூசிக் மோட், அதுக்கப்புறமா ஸ்கெடியூலிங் ப்ரோக்ராமை கொடுத்துருக்காங்க. அண்ட் திஸ் சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிம்மபிள், வாய்ஸ் கண்ட்ரோல், அதுக்கப்புறமா ரிமோட் கண்ட்ரோல். ஸோ இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணி உள்ளே என்ன இருக்குன்னு தான் பார்த்துக்கலாம். ஸோ இந்த பாக்ஸ் அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ வாங்கினாலும் இதை ஒரு கொடுக்குறாங்க. ஸோ திஸ் இஸ் கால் லைக் வாரண்டி கார்டுன்னு நினைக்கிறேன். ஸோ திஸ் இஸ் லைக் கோ ஹை வெல்கம் டு தி லைட் கிளப்னு கொடுக்குறாங்க. ஸோ மேபி லைட் இருக்கிறதுனால லைட்ஸ், ஸோ அதனால ஷார்ட் ஃபார்மாக லைட் கிளப், லூஸ் இட் அண்ட் மிஸ் இட். ஸோ மேபி இங்கே நான் வந்து ஃபில் பண்ண மறந்துட்டேன். மோஸ்ட்லி இஃப் இன் கேஸ் நீங்கள் பை பண்ணுறீங்களா இங்கே ஒரு சீல் போட்டு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அது செக் பண்ணிக்கோங்க. லெட்ஸ் கீப் திஸ் அசைட். ஸோ இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, கட் பண்ணியாச்சு சீலை. ஸோ ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ண பிறகு ஆஸ் யூஷுவல் எல்லா RGB ஸ்ட்ரிப்பில் தான் ஒரு மேனுவல். ஸோ மேனுவல் பார்த்தீங்கன்னா புக்லெட் மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி ஜிக்ஸாகாக கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. ஸோ இந்த மேனுவல் கண்டிப்பாக நான் போய் கண்டிப்பாக கோத்ரூ பண்ணணும். ஸோ இப்போதைக்கு இதை சைடில் வைக்கலாம், கோ ஹை. அதுக்கப்புறமா ஐ திங்க் திஸ் இஸ் த ஸ்மார்ட் கனெக்டர் அவங்க யூஸ் பண்ணுறது எல்லாமே. சரியான டைட்டாக போட்டு வச்சுருக்காங்க. மேபி அது வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி டைட்டாக அப்படியே வச்சுருக்காங்களா. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது தான் வந்து ஸ்மார்ட் எமிட்டர். நம்ம இது வந்து RGB ஸ்ட்ரிப் லைட்டை கனெக்ட் பண்ணிவிடுவோம். இங்கே வந்து சப்போஸ் உங்ககிட்ட ஃபோன் இல்லை, ரிமோட் இல்லைனா இந்த இடத்துல தான் கண்ட்ரோல். ஸோ மியூசிக் மோட்னா மியூசிக், கலர் ஆன், ஸோ கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமா இங்கே வந்து நம்ம DC பின் கனெக்ட் பண்ணுவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் வாலில் எங்கேயாச்சும் கனெக்ட் இப்படி ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா, இல்லை எங்கேயாச்சும் இது ஃபிக்ஸ் ஆர் படுக்க வைக்கணும்னா அது மூவே ஆகக்கூடாதுன்னா அவங்க வந்து ஒரு 3mm ஸ்டிக்கரோடு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எங்கேயாச்சும் இது ஃபிக்ஸ் பண்ணிட்டு டேபிளில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சைடில் வைக்கலாம். அதுக்கப்புறமா இதுதான் வந்து சொன்னேன் நான், இந்த DC 12 வோல்ட் அவங்க கொடுத்துருக்குறது 1.5 ஆம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லா கம்பெனி மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மேபி கொஞ்சம் சேஃப்டியாக கொடுத்துருக்கலாம். அண்ட் கண்டிப்பாக இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்ஸ். ஸோ எங்கெங்கே ஃபிக்ஸ் பண்ணுமோ அந்த இடத்துல நீங்கள் கிளிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதை உங்களுக்கு அப்புறமா பிரித்து காமிக்கிறேன். ஸோ நவ் இது தான் வந்து ஃபைனலி நம்ம வந்து பார்க்க போகிற RGBIC 5 மீட்டர் ஸ்ட்ரிப் லைட். ஐயோ நல்லா இது வரமாட்டேங்குது. வந்துடுச்சு. ஓகே, ஆரம்பமே ரெட் கலரில் அட்டகாசமாக இருக்குது.
இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இருங்க, இதை எடுக்கலாம், சேஃபாக வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பாருங்களேன், நல்லா அந்த ஆக்ரிலிக் ஃபினிஷில் சேஃப்டியாக இருக்கிறதுக்காக அதை நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா மற்ற பிராண்ட் இல்லாத மாதிரி இங்கே பாருங்களேன், இங்கே நீட்டாக சீல் பண்ணி இந்த இடத்துல, அதுக்கப்புறமா இந்த இடத்துல இன்ஸ்டெட் ஆஃப் அந்த நார்மல் பின் பதில் இந்த கனெக்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல் ஆக்சுவலி. ஸோ தட் RGB ஸ்ட்ரிப் லைட் வெளியே வராது. இப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாரி, பாக்ஸில் எடுத்து சைடில் வச்சிடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பவர் கேபிள் நான் கீழே கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து நம்மளோட அடாப்டர். ஸோ ஃபர்ஸ்ட் இதை இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஐ திங்க் த லாக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு சின்ன டாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த லாக் சிஸ்டம்லாம் இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இங்கே வந்து இதில் கனெக்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வரணும். தான் வந்துடுச்சு பாருங்களேன். ஸோ இப்போ கலர் மோட்லாம் சேஞ்ச் பண்ணுன்னா ஐ திங்க் உங்களுக்கு லைட் இருக்கிறதுனால உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் நினைக்கிறேன். அந்த லைட் ஆஃப் பண்ண பிறகு மேபி உங்களுக்கு நீட்டாக தெரியலாம். ஒரு நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐ திங்க் லைட்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது ஆக்சுவலி. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அதோட எஃபெக்ட்னஸ். அண்ட் ஸோ கலர், ஸோ ஏகப்பட்ட கலர் மோட் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர் மோட்ஸ், ரெட், அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக க்ரீன். ஸோ 1 by 1 சேஞ்ச் ஆகுது. அதுக்கப்புறமா இது ஐ திங்க் இந்த டிஸ்கோ டைம்லலாம் போடுற மாதிரி இருக்குது. ஸோ இது நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. கலர் சேஞ்சிங்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ நம்ம ஒன்றா பண்ணோம். ஸோ இட் வில் டேக் சம் டைம். ஸோ நெக்ஸ்ட் இப்போ நான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பார்க்க போகிறேன். ஸோ லெட்ஸ் கோ இன் பண்ணலாம். ஸோ கோ ஹை. ஓகே, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது மேனுவலே. ஸோ ஐ திங்க் சில மாடல்ஸ்க்கு வந்து அவங்க ரிமோட்ஸ் தராங்க. ஸோ இந்த மாடல்ஸ் RGB ஸ்ட்ரிப் லைட்ஸ்க்கு வராது. அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓகே, டேப் எடுத்து ஒட்டணும்னு போட்டிருக்காங்க இங்கே நீட்டாக. ஸோ கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கணும். டேப் எடுத்துகிட்டு ஒட்டி விட்டு ஐ திங்க் இது தான் அந்த கனெக்டர் நம்ம சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. கோ ஹை இது கனெக்டர், இந்த இமேஜ் பார்க்குறோம். நெக்ஸ்ட் ஐ திங்க் ஸ்மார்ட் ஆப்புக்கு வந்து இந்த QR கோட் ஸ்கேன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஐ திங்க் உங்களுக்கு அது கூட்டிகிட்டு போயிடும். ஓகே, அப்ளிகேஷனில் என்னென்ன யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு பேக்கில் கொடுத்துருக்காங்க. கனெக்டிங் வைஃபை. ஸோ ஓகே, நம்ம இப்போ ஸ்கேன் பண்ணிடலாம் ஆட்டோமேட்டிக்காக. ஒரே நிமிஷம் லைனில் அப்படியே இருந்துருங்க. ஸோ இப்போதைக்கு ஐ திங்க் என்னோடய பேட்ரி ஃபுல் டவுனாக இருக்குது. நான் ஆக்சுவலி அடுத்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன் இதை எப்படி அப்ளிகேஷனில் இன்ஸ்டால் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு. அதுங்களும் என்னோடய டேபிள் சைட்லாம் நான் நீட்டாக போட்டு வச்சுருவேன். உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வரும்ன்ட்டு. உங்களுக்கு அப்போவே சொன்ன மாதிரி இந்த RGB அண்ட் RGB ஸ்ட்ரிப் லைட்டுக்கு என்ன மேஜர் டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா, உங்களுக்கு இப்போ நீங்கள் ஆக்சுவலி மேலே இமேஜில் பார்த்தீங்கன்னா எங்கள் ரைட் சைட் டாப்பில் RGB உங்களுக்கு ஸ்ட்ரிப் லைட் எப்படி இருக்குன்னு லைனாக காமிச்சிருப்போம். பட் RGBIC ஸ்ட்ரிப் லைட்ஸ்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்களேன், இங்கே ப்ராசஸர் சிப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதே 3 திரும்ப ஸ்ட்ரிப் ஆன 3 லைட் ஆன பிறகு இங்கே 2 லைட்டு, இதுக்கப்புறமா ஒரு லைட்டு. ஸோ இந்த இதுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் சிப் கொடுத்துருக்கான். ஸோ இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் சிப். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக எல்லா லைட்ஸையும் மேனேஜ் பண்ணும், எல்லா கம்ப்ளீட்டாக எங்கள் சர்க்கியூட். ஸோ RGBக்கும் RGB ஸ்ட்ரிப்லைக்கு இதுதான் மேஜர் டிஃப்ரென்ஸ். அதுக்கப்புறமா LED வந்து உங்களுக்கு இது இன்னும் நல்லாயிருக்கும், பிரைட்டாக கலர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் மேஜர் டிஃப்ரென்ஸ். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து இதை காமிக்கிறோன்னு சொன்னோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி க்ளவுஸில் ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு. ஐ திங்க் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த க்ளவுஸ்லேயும் பிரச்சனையாக்குது வர இருக்கும். ஒரு வழியாக க்ளவுஸ் எல்லாம் பிரித்தாச்சு. க்ளவுஸு போட்டு திறக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு இப்போ தான் தெரியுது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு ஸ்க்ரூ, அதுக்கப்புறமா ஒரு பிளாஸ்டிக் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு பிளாஸ்டிக் ஹோல்டர்ஸ், அதுக்கப்புறமா ஸ்க்ரூ. ஸோ கிளிப்ஸ் எங்கேயாச்சும் இப்போ அப்படியே ஃபிக்ஸ் பண்ணனா கம்மை யூஸ் பண்ணாமல் இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாலில், அதுக்கப்புறமா இங்கே இந்த ஸ்க்ரூ போட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் பிங்க் பண்ணுங்கள் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுன்ட்டு. இல்லை உங்களுக்கு அட்ரஸ் எல்லாம் கீழே போட்டிருக்கேன், நீங்கள் டேரெக்டாக அவங்களுக்கே கால் பண்ணி பேசலாம். அதுக்கப்புறமா நம்ம எங்கள் சேனல் நேம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு எவ்வளோ டிஸ்கவுண்ட்ஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணி தருவாங்க, அதுக்கு நான் கேரண்டி. ஆல் தி பெஸ்ட், பை.